ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு குட்டி ஸ்டோரி சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேன். அதாவது ஒரு மனிதன் உயிர் வாழ்வதற்கு உணவு ரொம்ப முக்கியன்றது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். உணவு பழக்கம் நாளுக்கு நாள் மாறுபடும். ஆனால் மாறுபடாத சில உணவு பழக்கங்கள் இருக்கு. அதில் முக்கியமானதுன்னு பார்த்தீங்கன்னா அரிசி, கோதுமை, சோளம், உருளைக்கிழங்கு. இந்த உருளைக்கிழங்கு ஏன் 4வது இடத்த பிடிச்சிருக்குன்னு அதுக்காக தெரியுமா? ஆக்சுவலா இந்த உருளைக்கிழங்குக்கு ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி இருக்குங்க. இந்த உருளைக்கிழங்கு ஹிஸ்டரியா அப்படின்னு கேட்டா ஆமாங்க. இந்த உருளைக்கிழங்கு சவுத் அமெரிக்கால இருக்க பெருன்ற கண்ட்ரில இருந்து தான் உலகம் ஃபுல்லா பரவி இருக்கு. இனிஷியலா பாத்தீங்கன்னா இது ஒரு காட்டுல விளையிற காட்டுக்கிழங்கா தான் இருந்திருக்கு. உணவு பழக்கத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் அந்த ஊர் விவசாயிகள் உருளைக்கிழங்க விவசாயம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் ஸ்பெயினுக்கு பரவி இருக்கு. ஸ்பெயின்ல இனிஷியலா பாத்தீங்கன்னா அது ஒரு குரோட்டன் செடியா தான் பாத்திருக்காங்க. ஒரு கட்டத்துல உலகம் ஃபுல்லா பஞ்சம் ஏற்பட்டிருக்கு. பசி பட்டினில நிறைய பேர் இறந்துருக்காங்க. அதுல முக்கியமா விவசாயிகள் நிறைய பேர் இறந்துட்டாங்க. சோ விவசாயம் பண்றதுக்கு ஆள் இல்ல. அதுக்கப்புறம் தான் திரும்ப இந்த உருளைக்கிழங்கு உணவு பழக்கத்திற்கு வந்திருக்கு. இந்த உருளைக்கிழங்கு இந்தியாவுக்கு எப்படி வந்ததுன்னு பாத்தீங்கன்னா பிரிட்டிஷ் மூலியமா தான் இந்தியாவுக்கு வந்திருக்கு. இந்த உருளைக்கிழங்குல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு மனிதன் சாவர வரைக்கும் வெறும் இந்த உருளைக்கிழங்கு மட்டுமே சாப்பிட்டு உயிர் வாழ முடியும்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட் எல்லாம் சொல்லியிருக்காங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா ஒரு மனிதனுக்கு தேவையான எல்லா விதமான சத்தும் இந்த உருளைக்கிழங்குல இருக்குதாம். சோ இந்த ஒரு உருளைக்கிழங்கு மட்டுமே சாப்பிட்டு மனிதன் உயிர் வாழ முடியும். சோ இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்ன பாத்தீங்கன்னா, வேர்ல்டு வார் 1 அண்ட் வேர்ல்டு வார் 2ல இருந்த சோல்ஜர்ஸ் மேக்சிமம் எல்லாருமே மெயின் ஃபுட்டா இந்த உருளைக்கிழங்கு தான் சாப்பிட்டுருக்காங்க. இந்த உருளைக்கிழங்கு இல்லாட்டினா வேர்ல்டு வாரே நடந்திருக்காதுன்னு சில பேர் சொல்றாங்க. வேர்ல்டுலயே சைனாக்கு அடுத்து இந்தியா தான் உருளைக்கிழங்கு மேனுபேக்சரிங்ல 2வது இடத்துல இருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்யூ.